ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு நாம பார்க்க போறது மூணாவது, அதாவது மந்திரம் படிக்கணும் நாம இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சதாதேய சக்தி ஸ்ரீ சைத்தன்ய மனோ பூதலே स्वयं रूपः रामायं तदा सिंहपतिं हे कृष्णा करुणसिन्धे दीनबन्धे जगत्पदे गोपीकान्ता राधाकान्ता नमस्तुते अग्रहाञ्जन गौराङ्गी राधे वृन्दानेश्वरी सर्वानुवसुदेवी प्रियमाणी हरिप्रिय वाञ्छकल्पतराय कृपसिन्धे वैस पतिनानां भावनीये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் தத்து. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம படிக்க போறது மூணாவது லெவல் 2ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்க போது ஈஷோ உபநிஷ் படிக்கிறோம். நம்ம ரொம்ப அற்புதமான புக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதுல மூணாவது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாப்போமா? இதுல முதல்ல வந்து ஸ்லோகம் மூலியமா முதல்ல படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, யாராவது படிக்கிறீங்களா? மூணாவது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்க யாருமே இல்ல போல இருக்கு, வரல போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு, யாராவது மூணாவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? டைம் ஆகல. படிங்க மாதாஜி, படிங்க. हरे कृष्ण प्रभु जी. असुर्यानां देवलोका अन्धेन तमसावृतः तामस्ते प्रद्योय विशुचन्ति ஏகே சாத்மஹனா ஜனா. அசுரர்களான நாம பெயர் பெற்ற தே அவை லோகா கிரகங்கள் அந்தேன அறிவின்மையால் தமசா இருளால் ஆவருத்தா மூடப்பட்ட தான் அந்த கிரகங்கள் தே அவர்கள் பிரத்யேய மரணத்திற்கு பின் அபிகசந்தி சென்றடைந்துகிறார்கள். யாராயினும் கே எல்லோரும் ஆத்மனகா ஆத்மாவை அழிப்பவர்கள், ஜனா மக்கள் பொருளுரை. ஆத்மாவை அழிப்பவர்கள் யாரினும் இருளாலும் அருமையாலும் சூழப்பட்டவையும் கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்களை உலகம் என பெயர் பெற்றவையுமான கிரகங்களை சென்றடைகிறார்கள். விளக்குரை. மனித வாழ்க்கை விலங்கு வாழ்க்கையை விட ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் நான் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க அது சொல்லிதான் அப்புறம் விளக்குரை பண்ணலாம். சரி. இப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு என்ன, இந்த மூணாவது மந்திரத்துல நம்ம என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, ஆத்மாவை அழிப்பவர்கள் யாராயினும் இருளும் அறியாமையிலும் சூழப்பட்டவர்களும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில வந்து ஆத்மாவை யாரால அழிக்க முடியுமா? படிச்சிருக்குமா? நாம கண்டிப்பாக அழிக்க முடியாது இல்லைங்களா? அதே பகவான் என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது காற்றாலையும் சரி, கத்தி ஆயுதத்தாலும் சரி, சூரியனாலும் சரி, சந்திரனாலும் சரி, நீராலையும் சரி, எதுவுமே அந்த ஆத்மாவை யாராலும் கொல்ல முடியாது அப்படின்னு தான் நாம வந்து அதுல படிச்சிருக்கிறோம். இதுல உபநேஷ் அந்த பகவத்கீதையில நம்ம கீதையில படிச்சிருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாரு, ஆத்மாவை அழிப்பவர்கள் யாராயினும் இருந்தா இருளிலும் அறியாமையிலும் சூழப்பட்டவரையும், அதாவது சூழப்பட்டும் கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்கள் உலகம் என பெயர் பெற்றவரமாக கிரகங்களை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு. ஆத்மாவை அழிக்க முடியுமா? முடியாது, கீதையில சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல இந்த உபநேஷங்கள்ல இந்த மந்திரத்துல அழிப்பவர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த இடத்துல சொல்ல வர்றாரு இல்லைங்களா? இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்றத இந்த ஸ்லோகம் வழியாவே இதுல விளக்கு உரை பகவான் இது சில பிரபுபாதா நம்ம கொடுக்கிறார். என்னன்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிங்க மாதாஜி. விளக்கு உரை. மனித வாழ்க்கை விலங்கு வாழ்க்கையை விட மேம்பட்டதாக கருதப்படுவதற்கு காரணம் முந்தையது
பொறுப்புகள் மிக்கதாக அமைந்திருப்பது. அப்பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவர் சுரர் தெய்வத்தன்மை உள்ளவர்கள், துர்குணம் உள்ளவர்கள் என்றும் படுபவர். இவ்விரு வகையான மனிதர்களை உலகிலும் காணலாம். சுரர்கள் எப்போதும் பரமபுருஷனான விஷ்ணுவின் திருவடிகளை அடைவதை லட்சியமாக கொண்டு நடப்பவர்கள் என்று ரிக்வேதத்தை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ண முடியுமா? என்று இந்த வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்களது செல்லும் வழி சூரியனின் தடத்தை போன்றது, ஒளிமயமானது. மனித உறவு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளின் பரிணாமத்தில் விளைவாக பல உல மாற்றங்களுக்கு பின் பெறப்பட்டு உள்ளது என்பதை அறிவு படித்த மக்கள் எப்பொழுதும் நினைவற்று கொள்ள வேண்டும். பௌதிக பிரபஞ்சத்தை மாபெரும் சமுத்திரமாகவும் மனித உடலை அதை கடப்பதற்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட தூணி என்றும் உருவகமாக சொல்வதுண்டு. வேத இலக்கியங்களையும் புண்ணிய புருஷர்களாகிய ஆச்சாரியர்களையும் திறமை மிக்க மாலுமிகளாகவும் மனித உடல் பெற்றிருக்கும் தனி நோக்கு தோணியை செலுத்த உதவும் கடற்காற்றாகவும் ஒப்பிடு சொல்வது உண்டு. இத்தகைய எல்லா வசதிகளும் அடைந்திருக்கும் ஒருவன் தன் வாழ்வை ஆத்ம ஞானம் பெறுவதற்கு பயன்படுத்தி கொள்ளாவிடில் அவனை ஆத்மாவை கொன்றவன் என்றே கருத வேண்டும். ஆத்மாவை அழிப்பவன் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த உலகில் என்றென்றும் உழல்வார் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் மிக தெளிவாக எச்சரிக்கின்றது. பன்றிகள், நாய்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் போன்ற ஹரே கிருஷ்ண. இந்த இடத்துல இப்ப கடைசி வாக்கியத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அது ஈஷோபனிஷத்துல குறிக்கப்படுகிறது. அதாவது ஆத்மாவை அழிப்பவன் அறியாமலும் இருள் சூழ்ந்த உலகில் என்றுமே உழவன்றான் என்று சொல்லப்படுகிறார். அப்ப ஆத்மாவை அழிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு அசுரத்தன்மையான செயல் தான் இருந்தாலும் இது யாருன்னா நாம தான் ஆத்மாவை அழிக்கணும். ஆத்மாவை அழிக்க முடியாதுன்னு பகவத்கீதையில பகவானே கொடுத்திருக்கும் போது அந்த ஆத்மாவுக்கு அழிவு பாதையை கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆத்மாக்கள் தான். அது எப்படின்னு சொல்ல வரனா, இந்த ஆத்மாவுடைய இப்போ ஒரு உதாரணம், ஒரு விளக்கம் பார்ப்போமே. இதோட விளக்கம் பார்ப்போம். என்னன்னு பாருங்கன்னா, நம்ம ஒரு குழந்தை, நம்ம ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனோ பொண்ணோ யாரோ இருக்கிறாங்க, பெண் குழந்தையோ இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் ஒண்ணு இருக்கு. நாம ஒரு கட்டமைக்கிறோம். இந்த குழந்தைக்கு இது படிச்சா நல்லா இருக்கும், படிக்க வைக்கிறோம். அதே மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு அறிவு வந்த பிறகு, அந்த ஞானம் கிடைச்ச பிறகு அந்த பிள்ளைகள் நம்ம கேட்கும்போது என்னன்னா, அப்பா எனக்கு இது வேணும், இதை படிச்சா நான் நல்லா இருப்பேன், இந்த பொசிஷன் போனா நல்லா இருக்கும், சொசைட்டி நல்லா மேன்மை அடைய முடியும் அப்படின்னு அந்த அறிவுபூர்வமாக அந்த குழந்தைகள் சொல்லும் போது நாம அதுக்கு ஏற்ற மாதிரி நாம செயல்படுறோம் இல்லைங்களா? அப்படி செயல்படாம அந்த குழந்தை நான் சொல்றதுதான் நீ படிக்கணும், நீ கலெக்டர் படிக்கணும், நீ கலெக்டர் படிச்சுதான் ஆகணும், இன்ஜினியரிங் படிச்சுனா இன்ஜினியர் தான் படிச்சா ஆகணும்னு சொல்லும் போது அந்த ஆத்மா, அந்த குழந்தை என்ன ஆகும்? சஞ்சலம் அடையுது இல்லைங்களா? சஞ்சலம் அடையும். அப்ப நம்பிக்கை இருக்காது. அப்ப சமுதாயத்து மேலேயும் யார் மேலும் நம்பிக்கை இல்லாம அப்பா சொல்லிட்டாரு நம்ம கடமை செய்யறோம் அப்படின்ட்டு போவோம். அப்போ அதுல ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறோம். இதுல இதனால ஒரு சஞ்சலம் அடையும் போது என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் நாள் வர விடுச்சி அடைய சூழ்நிலை கொண்டு வருது. நம்ம அது காரணம் யாரு? நாம தான் இல்லைங்களா? இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாம தவறான செயலை நாம செய்யறோம். இந்த ஆத்மா எங்க போய் சேரணும் அப்படின்றது ஆத்மாவுடைய பண்பு. இப்ப தன்னுடைய பிள்ளை என்ன சொல்றான், இந்த மாதிரி நான் படிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா நம்ம அப்பா என்ன சொல்றாரு, இல்ல இதான் படிக்கணும்னு ஒரு இது படிச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆத்மாக்கு என்ன தெரியுங்களா, பகவானுக்கு பக்தி கொடுக்கறது மட்டும்தான் அதுக்கு தெரியும். பகவானுக்கு சேவை கொடுக்கற மட்டும்தான் அந்த ஆத்மாவுக்கு தெரியும். இந்த பௌதிகமான விஷயத்துல தலையிடாது. இந்த உடல் சார்ந்த செயல்படாது. இந்த 24 கூறுகள் இருக்கு இல்லையா, இந்த 24 மூலக்கூறுகள் அது செயல்படாது, அதுக்கு ஒத்தே வராது. ஆனா இந்த உடலோட வச்சுட்டு என்ன பண்ணும், நம்ம செயல்படும் போது அதுக்கு நல்ல உடல். இப்ப நம்ம ஒரு தீய காரியம் நிறைய பண்றோம்னு வச்சுங்களேன், அப்ப அந்த ஆத்மாவை நம்ம கொல்றோம், சித்திரவதை பண்றோம். ஒரு மனுஷ உடல் கிடைச்ச பிறகு 84 லட்சம் ஜீவராசியில 80 லட்சம் ஜீவராசியை தாண்டி இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு. அந்த மனித உடலை நாம என்ன பண்றோம், பக்தி கொடுத்து, பகவானுக்கு பக்தி கொடுத்து இந்த உடலை விடும் போது பகவான் லோகத்துக்கு போறோம். இதுதான் ஆத்மாவுடைய பண்பு, ஆத்மாவுடைய செயல்பாடு இதுதான். ஆனா அந்த செயல்பாடு நாம என்ன பண்றோம், தவறான இந்த உடலை வச்சுக்கிட்டு தவறான செயல்பாடு மூலியமாக திருப்பி நாம அனிமலா பிறக்கிறோம், திருப்பி மரமா பிறக்கிறோம். திரும்ப வரும்போது இதுதான் ஆத்மா கொள்றதுன்னு அர்த்தம். ஆத்மாவை அழிவு பாதையில கொண்டு போற செயல்பாடு என்னன்னா இது மாதிரிதான். அதாவது இருள் சூழ்ந்த இடத்துல தான் அவங்க வாழ்வாங்க,
தவறான செயல்பாடு தான் போவாங்க. அதுதான் அசுரத்தன்மை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆத்மாவை கொல்லக்கூடியவங்க யாருன்னா நாம தான். ஆத்மாவை கொன்னோம்னா நமக்கு என்ன ஆகும்? நாம தான் வீழ்ச்சி அடைவோம். நாம தான் திரும்பியும் வந்து இந்த திரும்பவும் இதேதான் பிறந்து கிடப்போம். அனிமலா பிறப்போம், ஒரு கண்ணுக்கு தெரியாத உயிரினா பிறப்போம், ஒரு மாடா பிறப்போம், ஒரு சண்டால புத்தியில ஒரு அனிமலா பிறப்போம். இது மாதிரி தான் மாறி மாறி போகும். அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் தாண்டி வந்த பிறகுதான் திருப்பி மனித உலகம் கிடைக்கும். இதுக்காக ஒரு யுகமே போயிடும். ஒரு யுகமே முடிஞ்சிடும் நமக்கு. 1000, 2000, 3000, 10,000 வருஷங்கள் முடிஞ்சிடும் நமக்கு. ஏன்னா ஒரு ஜீவராசி வாழறதே கொஞ்சம். அதுக்கப்புறம் இன்னொரு அதாவது ஒரு உயிரினத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள் சொல்றது. ஒரு உயிரினத்துக்கே. அதுதான் வேதம் சொல்லுது. அதாவது உபநிஷங்களும் அதான் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப ஏன் சொல்ல வரேன்னா, மனித பிறவி 4,00,000 பிறவிங்க. மனித பிறவி 4,00,000 பிறவி. அப்போ ஒரு மனுஷ குணங்கள் இருக்கு பாத்தீங்களா? இந்த குணங்கள்ல மாறி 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 போறதுதான் நம்ம கடைசியில ஆன்மீகத்தை ஈடுபாடு பண்றோம். இப்ப இந்த பிறவில நம்ம பக்தி கொடுக்கிறோம் பகவானுக்கு. நம்ம வந்து அது பக்தி எப்படி கொடுப்போம்? பக்தி கொடுக்கலாமா? வேணாமா? இல்ல இப்படி பாதி பக்தி கொடுப்போம், பாதி பௌதிகத்துல இருப்போம். பணம் சம்பாதிப்போம், அதே மாதிரி பக்தியில இருப்போம். அப்ப இந்த பிறவி, அடுத்த பிறவி இது இன்னும் கொஞ்சம் மேன்மை அடைவோம். அடுத்த பிறவி இன்னொரு பிறவி கிடைக்கும். அப்ப அந்த பிறவில நம்ம என்ன பண்ணோம்? சரி, போன பிறவியில் நாம இதெல்லாம் பலன் அடைஞ்சோம். ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு அந்த எண்ணம் வராது. ஆனா உங்க செயலால வரும். ஏன்னா அது உள்ள இருக்கிற அந்த சூட்சம உடல் நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். சூட்சம உடல் தான் மாற்றம் இருக்கு. சூட்சம உடல் மாறாது இல்லைங்களா? அப்ப அந்த பிறவில என்ன பண்ணுவோம்? இன்னும் கொஞ்சம் பக்தி கொடுப்போம், இன்னும் உயர்நிலை அடைவோம். இந்த மாதிரி உயர்நிலை உடைஞ்சு கடைசியில முக்தி அடைவோம். அப்ப அது வருஷங்கள் எப்படி போய் நிகழ்ச்சிலாம் 1,00,000 பிறவி தாண்டறதுக்கே வந்து என்ன பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பல யுகங்கள் தாண்டி போக வேண்டியிருக்கும். அதுதான் பகவான் 4ஆம் அத்தியாயத்துல சொல்றாரு. விளக்கமா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீயும் நானும் சமகாலத்துல பிறந்திருந்தாலும் நீ முன்னாடியும் பிறந்திருக்கிறோம், இப்பவும் பிறந்திருக்கிறோம், இனி வருங்காலத்திலும் பிறப்போன்றார் அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்றாரு. அப்ப நாம எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி பிறந்திருக்கிறோம், இப்பவும் பிறந்திருக்கிறோம், எதிர்காலத்திலும் பிறந்திருப்போம். எப்படி எதிர்காலத்தை பிறந்திருக்கணும்னா நிகழ்காலத்துல இப்ப இருக்கிற காலத்துல நாம கரெக்டா செயல்படணும். செயல்பட்டா எதிர்காலம் நமக்கு கிடையாது. எங்க இருப்போம்? பகவானுடைய வைகுந்தத்தை தான் இருப்போம் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவை கொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம தான். அதுதான் சொல்றாரு, ஆத்மாவை அழிப்பவர்கள் யாராயினும் இருந்தாலும் அறியாமையிலும் சூழப்பட்டவர்களும் கடவுள் நம்பிக்கையற்றவர்களும் அசுரர்கள் உலகம் என பெயர் பெற்றுள்ள கிரகங்கள் அடைகிறார்கள் அப்படின்றாரு. அது வந்து நாமும் இந்த ஸ்லோகம் மூலியமா நாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ பன்றிகள், நாய்கள், ஒட்டகங்கள், கழுதைகள் போன்ற மிருகங்களுக்கும் நன்மை போலவே வாழ்வை தேவைகளை உள்ளன. இப்ப நம்ம சொன்னதுதான் இல்லைங்களா? அதாவது பன்றி, நாய்களும் சரி, ஒட்டங்களும் சரி, அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போன்ற மிருகங்களுக்கும் நன்மை போலவே வாழ்வு தேவைகள் அதுக்கு உள்ளன. அவை நம்ம தேவைகளை அவலம்பிக்க, அதாவது அருவருப்பான வழிகளை நிறைவேற்றி கொள்கின்றன. அருவமற்ற தன்மைனா என்னது? ஒரு சிங்கம் என்ன பண்ணும்? ஒரு புலி என்ன பண்ணும்? ஒரு மாமிசம் தின்னும், இன்னொரு உயிரினத்தை கொல்லும். அது அருவருப்பான விஷயம்தான். ஆனா அதோட வாழ்வியல் அதுக்கு உத்தமம் செயல். அதுக்கு உத்தமமான செயல். அதோட வாழ்வியல் அது. நம்ம வாழ்வியல் இப்படி. நாம மிருகமா? நம்ம மிருகம் கிடையாது. நாம வந்து பகுத்து பார்க்கிற ஞானம் உண்டு. ஆனா நாம என்ன பண்றோம்? நம்ம கண்டதை சாப்பிடுறோம், தேவையில்லாதெல்லாம் சாப்பிடுறோம், ஒரு அனிமல் அடிச்சு சாப்பிடுறோம், ஏதோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் சாப்பிடுறோம். நாம வந்து பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அனிமல் மாதிரி நடந்துக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இங்க ரொம்ப அருவருப்பான வழிகளை நிறைவேற்றி கொள்கின்றன மிருகங்கள். ஆனால் மனிதன் வசதியாக வாழ்வதற்காக எல்லா வழிகளையும் இயற்கை அமைத்துக் கொண்டுள்ளான். இயற்கை அமைத்துக் கொண்டுள்ளது. இதற்கு காரணம் மனித பிறவி விலங்கு பிறவியை விட முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது மனித பிறவி வந்து பாத்தீங்கன்னா விலங்கு பிறவியை விட முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, அறியாதது என்பது பன்றிகளையும் பிற விலங்குகளையும் விட மோசம். நான் படிக்கிறேன் மாதாஜி, ஒரு நிமிஷம் படிச்சிருங்க. விட மேலான வாழ்வு வசதி மனிதன் எதற்காக பெற்றுள்ளான்? ஒரு சாதாரண குமாசா விட உயர் பதவியில் ஒருவருக்கு ஏன் மேலான வசதிகள் தரப்பட்டுள்ளன? உயர்நிலை அதிகாரிக்கு ஒரு நிமிஷம் படிக்கலாம். அதாவது இது படிங்க மாதாஜி, இது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொன்னீங்க படிக்க சொல்லி. படிங்க. ஏன் கண்ணாடி உடஞ்சு போச்சு பிரபுஜி? அப்படியா? சரி, ஓகே, நானே படிக்கிறேன். எங்க அம்மா இருக்காங்க, அம்மாவும் படிப்பாங்க. சரி, அம்மா நீ படிக்கிறியா மாதாஜி? படிக்கிறேன் பிரபுஜி. ஓகே. என் மேலான வசதிகள் தரப்பட்டுள்ளன. உயர்நிலை அதிகாரிக்கு உயர்நிலையான பல பொறுப்புகள் தரப்பட்டுள்ளன என்பதே இக்கேள்விக்கு பதில்.
தன் வயிற்று பசியை போக்கி கொள்வதிலேயே எப்பொழுதும் ஈடுபட்டிருக்கும் விலங்குகளை விட உயர்வான கடமைகளை மனிதன் ஆற்ற வேண்டியிருப்பதால் அவனுக்கு அதிகமாக வசதிகள் தரப்பட்டு உள்ளன. என்றாலும் ஆத்மாவை அழிக்கும் தன்மைகளை கொண்டுள்ள இன்றைய நாகரத்தில் வயிற்று பசியே பெரும் பிரச்சனையாகிவிட்டது. மெருகேற்றப்பட்ட மிருகமாகிய நவநாகரிக மனிதனை உன் வாழ்வின் நோக்கம் என்பதென்பே கேட்டால் வயிற்றை நிரப்புவதே தன் வேலை என்பான். ஆத்ம ஞானத்தை பற்றி அவன் அறியான், அதற்கு அவசியமில்லை என்பான். தன் வயிற்றுக்காக முழு மூச்சோடு உழைக்க அவன் தயார் இருந்ததும் வேலையில்லா பிரச்சனை அவனை தொடர்ந்து மிரட்டுகிறது. இயற்கை விதிகளின் கொடூரம் அப்படிப்பட்டது. நமக்கு இந்த மனித பிறவி தரப்பட்டு இருப்பது வாழ்வில் உயர்ந்த நிலை அடைவதற்காக இல்லாமல் கழுதைகளையும் பன்றிகளும் போல கடுமையாக உழைப்பதற்காக அல்ல. ஆத்ம ஞானம் பெறுவதில் அக்கறை இல்லாமல் இருந்தாலும் நாம் விரும்பாவிட்டாலும் கடுமையாக உழைக்கும்படி இயற்கை விதிகளை நம்மை வற்புறுத்தும். இந்த யுகத்தில் மனித பிறவிகள் கழுதைகளையும் வண்டி இழுக்கும் எருதுகளையும் போல் கடுமையாக உழைக்கும் கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளனர். உழைப்பதற்காக அசுரர்கள் அனுப்பப்படும் சில இடங்கள் எப்படிப்பட்ட என்பதை ஈசோபனிஷத்தில் இச்செய்யுள் தெரிவிக்கிறது. மனித பிறவின் கடமையை செய்ய தவறும் மனிதன் அசுரர்களுக்காக கிரகங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லும் கட்டாயத்திற்கு உள்ளாகி இழிவான உயிரினமாக பிறந்து அறியாமையிலும் இருளிலும் உழல நேரிடுகிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம மனித பிறவிகளுக்கும் விலங்குகளுக்குள்ள வித்தியாசம் புரிஞ்சுக்கிட்டோம். விலங்குகள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி அது சாப்பிட்டுக்கிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி இனப்பெருக்கம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நாம அந்த நிலையில நாம இருக்கிறோன்றது நம்ம அறியாமல் இருக்கிற மனுஷர்கள் பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் செயல்பட்டு இருக்காங்க. அது என்ன காட்டுல வாழுது, நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கு நமக்கு உள்ள டிஃபரெண்ட் அவ்வளவுதான். ஆனா நம்ம அனிமலா இருக்கணுமா? கண்டிப்பா இருக்கக்கூடாது. நம்ம சேவை என்ன? பகவானுக்கு சேவை. நம்ம சேவை என்ன? பக்தருக்கு. அதாவது பக்தர்னு இப்ப சேவை என்ன பண்ணும்? பகவானுக்கு சேவை பண்ணும், சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணணும். நம்மளால முடிஞ்சவருக்கு அத்தனுக்கும் உபரித்திரம் இல்லாம நம்ம செயல்படணும். இதுதான் நம்மளுடைய வாழ்வியல் இல்லைங்களா? அந்த வாழ்வியலை புரிஞ்சுட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சது நம்ம பிரச்சனையே இல்லை. அப்ப நம்ம இந்த பிறவினாலும் அடுத்த பிறவியாவது நம்ம முக்தி கிடைக்கும். அதுதான் நம்ம 6வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்குறாரு. அப்ப இந்த பிறவில முக்தி கிடைக்கலாலும் அடுத்த பிறவிலையாவது கண்டிப்பா உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியில் உண்மையான அக்கறையுடன் ஈடுபடும். நானே படிக்கிற மாதாஜி ஈடுபடும். அதை முழுமையாக நிறைவேற்ற இயலாமை போகும் ஒருவனுக்கு, அதாவது சுசி அல்லது ஸ்ரீமத் ஆகிய குடும்பத்தில் தோன்றும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அது இப்ப நம்ம சொன்ன வரைக்கும் 6வது அத்தியாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. 41, 43. அதுல என்னன்னா, விஷ்ணு சொல்லப்படும் என்பது ஆன்மீகத்தில் அதாவது முன்னேற்றம் அடைந்திருக்கும் பிராமணனை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீமத் என்றால் வர்த்தக, அதாவது வர்த்தக சமூகத்தில் சேர்ந்த வைசியன் என்பதாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுளுடையும் முயற்சியில் வெற்றி பெறாமல் போவான் தன் முயற்சியில் மேற்கொண்டு நன்முயற்சியின் பயனாக ஆத்ம ஞானம் பெறுவதற்கான உயர்ந்த வாய்ப்பை மீண்டும் அளிக்கப்படுகின்றன என்பதை இது குறிக்கிறது. முயற்சியில் தோற்றவனுக்கு கூட மரியாதைக்குரிய உயர் குடும்பத்தில் பிறக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுவது என்றால், வெற்றி பெற்றவன் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கான உயர்நிலை அடைவான் அல்லவா? கடவுளை படையும் முயற்சிக்காக மட்டுமே ஒருவன் செல்வம் மிக்க குடும்பத்திலோ அல்லது உயர் குடும்பத்திலோ பிறக்கும் வாய்ப்பு உறுதியளிக்கப்படுகிறது. ஆனால் முயற்சி கூட பார்க்க விரும்பாதவன் எப்பொழுதுமே மாயில் மூழ்கியிருப்பான். வேறு பொருள் ஆசை கொண்டு உள்ளவன், புலனின்பங்களில் பற்று உள்ளவன் இருள் சூழ்ந்த நகரத்தில், அதாவது நகரத்தில் சென்றடைகிறான் என்பதையே எல்லா வேத இலக்கியங்களும் உறுதிப்படுத்துகின்றன. பௌதீக இச்சைகள் மிகுந்த இந்த அசுரர்கள் சில வேளைகளில் மதப்பற்று மிக்கவராகவும் பாசாங்கு செய்வார்கள். ஆனால் அவர்களின் இறுதி லட்சியம் இவ்வுலக நன்மையை பெறுவதற்காக இருக்கும். இத்தகைய மனிதர்கள் பகவத்கீதை கண்டனம் செய்கிறது. 16 அத்தியாயத்துல 17, 18 என்ன சொல்லுன்னா, அவர்கள் பொய்யான தோற்றத்திற்கு அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். அறிவியலிகள் தரும் ஆதரவையும் தம் பொருள் செல்வத்தையும் அவர்கள் பலம் பெறுகிறார்கள். ஆத்ம ஞானம் பெற்றிராத இந்த அசுரர்கள் இறை உணர்வு இல்லாதவர்கள். அவர்கள் இருள் சூழ்ந்த நிலக்கலங்களை சென்று அடைவது திண்ணம் அப்படின்னு சொல்லப்படுது.
மனிதர்கள், அதாவது மனிதர்களாகிய நாம் இம்மண் உலகில் வாழ்வினும் உறுதியற்ற மேடையில் பொருளாதார பிரச்சனைகள் தீர்வு காண்பதற்காக மட்டுமே பிறவெடுக்கவில்லை. இயற்கையின் விதிகள் நம்மை ஈடுபடுத்தி உள்ள பௌதீக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளும் தீர்வு காண்பதற்காகவே நாம் மனித பிறவி எடுத்துள்ளோம் என்பதை துணிவு. ரொம்ப அழகா இந்த உபநிஷத்துல இந்த மந்திரத்துல தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தினால நம்ம என்ன இந்த இதுல நம்ம என்ன நன்மை தெரிஞ்சிருக்கோம், என்ன மாதிரி புரிதல் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றது யாராவது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நான் சொல்றேன். நம்ம வந்து பகவத் சேவையில ஈடுபட்டிருக்கோம். ஆனா தோல்வி அடைஞ்சிட்டோம்னா ஒரு நல்ல பெரிய குடும்பத்துல, செல்வந்தர் குடும்பத்திலயாவது பிறக்க, அதாவது பக்தி பண்றதுக்கு உண்டான சூழ்நிலையில இருக்கிற குடும்பத்துல பிறக்கிற வாய்ப்பு இருக்கு. அது தோல்வி அடைஞ்சாலே இவ்வளவு கொடுக்குறாருன்னா அப்ப வெற்றி அடைஞ்சா இவ்வளவு கொடுப்பாரு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் முன்னாடி பரால நீங்க சொன்னது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம். மனித தேவைகள் மாதிரிதான் மிருக தேவைகளும் இருக்கும். பன்றிகள், ஒட்டகங்கள், அந்த மாதிரி அவங்களுக்கும் சில தேவைகள்லாம் இருக்கும். ஆனா நம்ம அதை மீறி ஆத்ம கடமைய செய்யணும். அப்படி செய்யலைன்னா இருண்ட வாழ்வு இருக்கும். அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறான் அப்படின்னு சொன்னீங்க. அழகா சொன்னீங்க. அழகான புரிதல் இது. சரி, எல்லாருக்கும் இந்த புரிதல் அடைஞ்சிருக்கும். அது நாம திருப்தி அடைகிறோம். ஹரே கிருஷ்ணா. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் விஷயம். இந்த ஸ்லோகத்தோட விஷயம். ஒரு ஆத்மாவை கொல்லக்கூடியவன் வெளியே எங்கிருந்து இல்ல, நாம தான் கொல்றோம். ஆத்மாவை கொல்றது மகா பாவமான செயல். இப்ப நாம நன்மகாரியம் செய்யும் போது உயர்லோகத்துல போறோம், நன்மகாரியம் பண்ணும் போது, இல்லைங்களா? அதை வந்து சுத்த சத்துவத்துல நாம செயல்பட்டோம்னா அந்த ஆத்மாவுக்கு புனிதமடைய தன்மை கிடைக்குது. நம்ம அந்த ஆத்மாவுக்கு எங்க போகுது? வைகுந்தம் போகுது. அது சொந்த நாட்டுக்கு போகுது. அந்த சொந்த நாட்டுக்கு போகாம துபாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, எங்க சுத்தனா அதுக்கு நன்மையா? தன்னுடைய சொந்த ஊருக்கு போறதுன்னா அது அந்த ஆத்மா ஆசைப்படும், அந்த உயிர் ஆசைப்படும், இல்லைங்களா? அது போல நாம வந்து சொந்த நாட்டுக்கு போறதுக்கு அந்த காரியத்தை நாம செய்யணும். அந்த ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை அதுவே நாம செய்யணும். அதோட கடமை என்ன? பகவானுக்கு பக்தி கொடுக்கறது தான். அந்த சேவையில அது மனப்பான்மையோட செயல்படுன்றது நாம புரிஞ்சிருக்கிறோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது நாம இந்த புரிதல் இருந்தாவே போதும். இந்த புரிதல் கிடைச்சாவே போதும். நம்ம கண்டிப்பாக முழுமையா நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும், இல்லைங்களா? 4வது மந்திரம் ரொம்ப அழகா இதுல கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதுல பத்தி நிறைய விஷயங்கள் படிக்க போறோம் இந்த மந்திரத்துல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு யாராவது படிக்கிறீங்களா 4வது மந்திரத்தை? நான் படிக்கிறேன். படிங்க. अनेजत एकं मनसो जनियो नैन देवा आप्नुवान् पूर्वम् अर्षत् तत् धावदोन्यान् अद्येदि दुष्टत् तस्मिन् अबो मादरिच्वा तथाति. பரமபுருஷனான முழுமுதற் கடவுள் தன் இருப்பிடத்தில் நிலை பெற்றவராக இருந்தாலும் மனதை விட அதிக வேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்லக்கூடிய எல்லாவற்றையும் வெற்றி காண வல்லவர். வலிமை மிக்க தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. வீற்றிருந்தாலும் காற்று, மழை ஆகியவற்றை வழங்கும் சக்திகளை அவர் ஆள்கிறார். அவர் ஈடு இணையற்ற சிறப்புகள் மிக்கவர். பரமபுருஷ பகவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப போன மந்திரத்துல நாம ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல முக்கியமா தெரிஞ்சுட்டு வந்ததுன்னா 6வது அத்தியாயத்துல இப்ப மாத்தகிட்ட சொன்னாங்க. 6வது அத்தியாயத்துல என்ன பண்ணுதுன்னா, வெற்றி அடையாத யோகி, அதாவது வெற்றி அடையாத 2 விதமா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா முதிர்ச்சி பக்தர், ஆரம்ப கட்ட பக்தர், 2 விதா பிரிக்கிறாங்க பகவத்கீதையில. அவ பிரிக்கும் போது இது சொல்ற மாதிரிதான். ஆரம்ப கட்ட பக்தர், முதிர்ச்சி அடையாத பக்தர், அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அவர் இறந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்கிறார். அதே மாதிரி அதாவது முழுமையா அதாவது பக்தியை கொடுத்துட்டு கடைசி காலகட்டத்துல பக்தியை கொடுக்காம அவர் இறந்துட்டாரு, முழுமை அடையாம இறந்துட்டாருன்னா ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கிறான்னு ஒரு விளக்கம் நம்ம போன இதுல படிச்சோம். ஏன்னா இந்த பதத்துல பாருங்க, பரமபுருஷர் முழுமுழு கடவுள் தன் இருப்பிடத்தை நிலை பெற்றவராகி இருந்தாலும் மனதை விட அதிக வேகமாக செல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல நிறைய, இப்ப நீங்க 3வது லெவல் வந்திருக்கிறீங்க. நம்ம 2வது லெவல்ல நிறைய விஷயங்கள் நம்ம இதை பத்தி விளக்கமா படிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? இந்த இடத்துல என்ன மாதிரி நமக்கு விளக்கம் புரியுது? அதாவது சொல்ல முடியுமா யாராவது? அதாவது பரமபுருஷரான முழுமுழு கடவுள் தன் இருப்பிடத்தில் நிலை பெற்று இருந்தாலும் மனதை விட அதிக வேகமாக செல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. உங்களுக்கு
ஒரு மனசுல தோணும். என்னன்னு சொல்லணும், யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு யோசனை பண்ணி விட சொல்லுங்க. அவர் பிரபுஜி எல்லா இந்த இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறதுனால நினைச்ச உடனே அந்த எண்ணம் எல்லா இடத்துக்கும் பரவும் இல்ல பிரபுஜி. கட்டளை கொடுக்கறது செய்யறது எல்லாமே அவர் சங்கல்ப மாத்திரத்துல எல்லாமே நடக்கும் அப்படின்றதுதான். பூர்ணமானவர் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறாரு. அப்படிதானே பிரபுஜி? ஓகே, ஹரே இல்லையா? கிருஷ்ணா மாதாஜி. ஓகேம்மா, இல்ல கரெக்ட் தான், நீ சொல்லுவது கரெக்ட் தான். பிரபுஜி நீங்க ஏற்கனவே பகவத்கீதையில சொல்லியிருக்கீங்க, காற்றை அடக்குவது கூட கடினம், மனதை அடக்குவது கடினம். அதாவது மனசை அடிக்க முடியல, காற்றை கூட அடக்கி வச்சிடலாம். சோ அதை விட மன வேகம் அதிகமா இருக்குன்றதுனால அப்படி சொல்றாங்களோ, என்னுடைய வியூஸ் அப்படி தெரியுது. புரியும், கரெக்ட் தான் மாதாஜி, கரெக்ட் தான். அதாவது அது கண்ட்ரோல் பண்றது கரெக்ட் தான். மனதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுதான், கொஞ்சம் கடினம் தான். ஆனா பயிற்சி பண்ண வந்துடும் சொல்லிட்டு 6வது அத்தியாயத்துல 35, 36ல இல்ல, அந்த பகவான் சொல்றாரு. வேகம் சொல்றேன். அந்த வேகம் அதை விட வேகமா பகவான் இருக்காரு, செல்லக்கூடியவர்னு சொல்றாங்களோ. ஓகே ஓகே, அது ஓகே, அது ஓகே. இதுவும் புரிஞ்சுக்கிட்டீங்க. சரி. ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கதை மூலியமாவும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு கதை மூலமா படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஏகாதேசி விரதம் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஏகாதேசி விரதம் கண்டிப்பா நம்ம எல்லாமே இருக்கிறோம். இப்ப ஏகாதேசி விரதம் இருந்துட்டு மறுநாள் என்ன பண்றோம்? துவாதேசி. மறுநாள் அந்த விரதத்தை முடிக்கிறோம். ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்து, சில பேர் தண்ணி குடிக்காமலும் விரதம் இருப்பாங்க. சில பேர் நீர் ஆகாரம் எடுத்துப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் சாப்பிடுவாங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க, வயசுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு மறுநாள் அந்த விரதத்தை முடிச்சாகணும். அந்த விரதத்தை எப்படி முடிக்கணும்னா ஒரு டைம் கொடுப்பாங்க. இந்த டைமுக்குள்ள அந்த விரதத்தை முடிக்கணும். அப்படி முடிக்கலைன்னா நாளைக்கு மறுநாள் அது கண்டினியூ ஆகும். அதுக்கு மறுநாள் கண்டினியூ ஆகும். அதுக்கு மறுநாள் தான் விரதத்தை கம்ப்ளீட் பண்ண முடியும், இல்லைங்களா? சில பேர் வேதங்கள் என்ன சொல்லணும்னா அடுத்த ஏகாதேசி வரைக்கும் விரதம் கண்டினியூ பண்ணணுமா? முடியுமா பாருங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. அந்த கால நேரத்துக்குள்ளார இந்தந்த, அதாவது ஒரு ஏகாதேசிக்கு ஒரு பேர் இருக்கு. 60 வருஷங்கள் சொல்றோம் இல்லைங்களா? தமிழ் வருஷங்கள் வந்து தமிழ் வருஷங்கள் 60 வருஷம் வரும். அதே மாதிரி வந்து 12 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா 24 ஏகாதேசி வரும். 24 ஏகாதேசிக்கும் ஒரு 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 லீலை இருக்கு. ஒரு பகவானுடைய லீலை கொடுக்கிறார். பகவானுடைய ஸ்டோரி மூலியமா வரும். அந்தந்த ஸ்டோரிக்கு ஏத்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல அந்த ஒரு நிர்ணயம் பண்றாங்க. இந்த நாள்ல துவாதேசியில் இந்த டைமுக்குள்ளார அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம உட்காந்து பர்மிட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பகவான் நம்ம வீட்டுல இப்ப நான் இருக்கேன், நான் நெய்வேத்தியம் பண்றேன். நீங்க ஒரு வீட்டுல நெய்வேத்தியம் பண்றீங்க. இன்னொரு மாதாஜி பூனால இருக்கிறாங்க. என் அம்மா பூனால தான் இருக்கிறாங்க. அந்த அம்மா அங்க நெய்வேத்தியம் பண்றாங்க. இன்னொரு அம்மா வந்து பாம்பேல இருக்காங்க. இது மாதிரி ஒரு உலகத்தை சுற்றி எல்லா மாதாஜி பிரபுஜி அங்கங்க இருக்கிறாங்க. அங்கங்க நெய்வேத்தியம் ஒரே நேரத்துல நடக்குது. நான் சொன்னது என்னன்னா, அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்றவங்க, அந்த துவாதேசியில ஏகாதேசி விரதத்தை கம்ப்ளீட் பண்றவங்க எல்லாரும் ஒரே நேரத்துல கம்ப்ளீட் பண்றாங்க. ஒரே நேரத்துல எல்லா வீட்டிலையும் பகவான் இருக்கிறார். செல்லக்கூடியவர் அவர், அதிவேகமாக செல்லக்கூடியவர், மனதை விட அதிவேகமாக செல்லக்கூடியவர் அவர். அவருடைய கண் பார்வை, அவருடைய கால், அவருடைய பார்வை, அவருடைய எண்ணம், அது தெரிஞ்சாவே அந்த இடம் பூர்ணம் அடைஞ்சிடும். அதுதான் இங்க சொல்லப்படுது. மனதை விட அதிவேகமாக செல்லக்கூடியவர். பிரபுஜி, நம்ம 3 உதாரணம். அந்த பசுக்கள் எல்லாம் மேய்க்கும் போது பிரம்மா இது பண்றதுனால எல்லா இடத்துலயும் ஒண்ணு போல தோன்றது ஒண்ணு. ராசலீலையில எல்லா ஆன்மாக்களும் தான் கிருஷ்ணனோட ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு எல்லார் கூடயுமே ஒவ்வொருத்தர் கூடயும் தனித்தனியாவே ஒரே டைம்ல ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொன்னு வந்து நினைச்ச மாத்திரத்துல காற்றையும் விட கடுகி வேகமா போற தன்மையுடையவர். அந்த தன்னுடைய சங்கல்பத்தினாலேயே பல்லாயிரக்கணக்கான உருவங்களை எடுக்கக்கூடியவர் அப்படின்றதெல்லாம் இருக்கு பிரபுஜி. உதாரணங்கள் நிறைய. அதுதான் கேட்டேன், அதுதான் உங்களுக்கு கேட்டேன் விளக்கமா. நீங்க அழகா சொன்னீங்க. இந்த நல்லா தெரிஞ்சது இந்த பிரம்மனுடைய இதனால பொறாமையினால ஆணிரையில எல்லார் வீட்டுக்கும் போவார். அவங்கவுங்க பிள்ளைங்க அவங்கவுங்க வந்துட்டாங்கன்னா மாதாக்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க குழந்தைகளும் குகையில கொண்டு போய் அடைச்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த இது போன வாரம் தானே பிரபுஜி சொன்னீங்க நீங்க. சோ அப்ப நம்ம என்ன தெரியுதுன்னு பாருங்க, பகவான் வந்து மனதை விட வேகமாக செல்வார்ன்ற ஒரு உபநேஷங்களை படிச்ச மாதாஜி. அந்த உபநேஷம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சென்னையில இருக்கோம், நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம் இல்லைங்களா?
இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறோம். நம்ம ஒரு பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட குழந்தை வந்து பையன் வந்து அமெரிக்கால இருக்கிறான். அப்போ அவன் அமெரிக்கால அங்க வேலை பார்த்துக்கிட்டு, அவர் குடும்பத்தோட, குழந்தை குட்டியோட அங்க இருக்கிறார். வசிச்சு அங்க அங்க வேலை பார்த்துட்டு இருக்கார். தன் தாய் இப்ப நம்ம தாய் ரூபத்துல இருக்கோம், தந்தை ரூபத்துல இருக்கோம். ஏதோ ஒரு பெற்றோர் ரூபத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப நம்ம சாப்பிடும்போது நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பையன் சாப்பிட்டானா? மருமக சாப்பிட்டாளா? பேத்தி சாப்பிட்டாங்களா? பேரன் சாப்பிட்டாங்களான்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மனம் என்ன ஆகும் தெரியுங்களா? அது அந்த மனம் வந்து அவங்கள சுத்தி சுத்தி தான் வரும். ஆனா நமக்கும் அவங்களுக்கும் பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவுல இருக்காங்க அவங்க. பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவுல இருக்காங்க. ஆனா நம்ம மனது என்ன ஆகும் தெரியுங்களா? அவங்கள சுத்தி சுத்தி தான் இருக்கும். அதுதான் அர்ஜுனன் கேட்கிறான். 33, 34ல கேட்கிறான் பகவான் கிட்ட. கிருஷ்ணா, காற்ற கூட குடுகுல அடைச்சிரும் கிருஷ்ணா. ஆனா மனத கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்றான். அந்த அத்தியாயத்துல. இல்லைங்களா? அது அப்ப அந்த இடத்துல அது அவரும் அதான் பகவான் சொல்றாரு. கடினம் தான். ஆனா முறைப்படி பயிற்சி பண்ண கண்டிப்பாக பற்றின்மை என்ற ஆயத்தோட நீ செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அது சாத்தியம் கொடுக்கும். அது போலதான் மனசு வந்து பாத்தீங்கன்னா அலைபாஞ்சிட்டு தான் இருக்கும். இங்க இருந்து அங்க ஓடும். அதே 6வது அத்தியாயத்துல சொல்றாரு. அதை குச்சி இழுத்து வந்து உட்கார வச்சு நீ அதை கண்ட்ரோல் பண்ணுன்ற. பிடிச்சிருவா. மனது ஓடதான் செய்யும். ஓடதான் செய்யும். இப்ப நம்ம எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம்? இப்ப வெளிநாட்டுல இருக்கிற குழந்தை அங்க இருந்துகிட்டு அவன் பேர அப்ப உள்ள கூட வந்து சுகமா இருக்கிறாரு அவரு. ஆனா நம்ம தாய் தந்தையோட பாசம் எப்படி இருக்கும் பாருங்க. மனசு அங்கதான் போகும். அங்கதான் கிடக்கும். என்ன பண்றான்? சாப்பிட்டானா? ஒழுங்கா சாப்பிட்டானா? சாப்பிட்டிருப்பான். ஒழுங்கா சாப்பிட்டிருப்பானா? இல்ல பிள்ளைகளை ஏதாவது நல்லபடியா வளர்க்கறானா? மனைவி நல்லபடியா பாத்துக்கிறானா? மனைவி ஏதாவது தப்பு பண்றாளா? இப்படியே சிந்திச்சுன்னே இருக்கும் மனசு. அது அலைபாஞ்சு தான் இருக்கும். இல்லைங்களா? ஓகே. இப்ப இது நம்ம இந்த ஸ்லோகம் மூலியமாக நம்ம இன்னும் விரிவா நாம விளக்குரை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட பகவான் எவ்வளவு ஸ்பீடா போறார். காற்று, மழை ஆகியவற்றை வழங்கும் சக்தியை அவர் ஆக்குறார். எப்படின்றது அது இந்த இந்த ஈடு இணையற்ற ஈடு இணையற்ற சிறப்பு உடுகள் மிக்கவர் பகவான் அப்படின்ற சாராம்சம் மூலியமாக இந்த பதம் நாம் விளக்கு உரை கொடுக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. நான்காவது மந்திரம். இல்ல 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 இந்த இந்த விளக்கு உரை படிங்க. விளக்கு உரை. பரம புருஷரான முழுமுதற் கடவுளை தலை சிறந்த தத்துவ ஞானியும் கூட மனோ யுகங்களால் கண்டறிவ இயலாது. அவரின் பக்தர்கள் மட்டுமே அவரின் கருணையினால் அவரை அறிய முடியும். பக்தன் அல்லாத ஒரு தத்துவ ஞானி நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் காலத்திற்கு மனோவேகத்தில் பயணம் செய்தாலும் பூரண சக்தியிலிருந்து வெகு தூரம் விலகியே நிற்பான் என்று பிரம்ம சங்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஈஷோபுருஷத்தில் விளக்கப்பட்டுள்ளபடி பூர்ணமான முழுமுதற் கடவுள் தன் பரமான இருப்பிடமான கிருஷ்ண லோகத்தில் லீலைகளில் ஈடுபட்டிருக்கிறார். எனினும் அவர் தம் எண்ணற்கு அறிய வல்லமைகளால் ஒரே சமயத்தில் தன் ஆக்க சக்தியின் எல்லா அம்சங்களிலும் நிறைந்து நிற்கிறார். அவரது திறன்கள் விஷ்ணு புராணத்தில் நெருப்பின் வெப்பம் மற்றும் வெளிச்சத்தோடு ஒப்பிடப்பட்டுள்ளன. ஒரே இடத்தில் இருந்தபடி நெருப்பு தன் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் சுற்றுப்புறம் எங்கும் பரவ வல்லது. அதுபோலவே பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் பரமான தன் இருப்பிடத்தில் அமர்ந்தபடியே தன் பல்வேறு சக்திகளை எல்லா திசைகளிலும் செலுத்துகிறார். பரம்பொருளின் சக்திகள் எண்ணற்றவை எனும் அவற்றை 3 முக்கியமான பிரிவுகளாக வகுக்கலாம். உள் உறையும் சக்தி, விளிம்பில் ததும்பும் சக்தி, புறசக்தி. இவ்வகைகளில் ஒவ்வொன்றிற்கும் கோடிக்கணக்கான உப பிரிவுகள் உள்ளன. இயற்கையின் அம்சங்களான காற்று, ஒளி, மலை போன்றவற்றை நிர்வகிக்கும் அதிபதிகளான தேவதைகள் விளிம்பின் ததும்பும் சக்தியை சார்ந்தவர்கள். மனித இனம் உட்பட்ட எல்லா உயிரினங்களும் விளிம்பிலான சக்தியினால் உண்டாக்கியவையே. பௌதிக உலகம் பிரபுவின் புற சக்தியின் படைப்பு. ஆன்மீக விழி எனப்படும் பகவானின் சாம்ராஜ்யம் அவரின் உள்ளுரை சக்தியின் தோற்றம். இப்படியாக பிரபுவின் வெவ்வேறான சக்திகள் அவரின் வெவ்வேறான வல்லமைகள் மூலம் எங்கும் வியாபித்து இருக்கின்றன. பிரபுவிற்கும் அவரது சக்திகளுக்கும் எவ்வித வேறுபாடுகளும் இல்லை. எனினும் உன்னத பிரபு அருவமாக எங்கும் பரவி இருக்கின்றாரோ அவர் தம் ஜக்திவத்துவத்தை இழந்து விடுகின்றார் என்றோ நாம் தவறான முடிவிற்கு வந்து விடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி இதை முடிச்சிட்டு இதை படிங்க. இது இந்த பேரை மட்டும் முடிச்சிருங்க. நம்ம அறிவு அறிவிற்கு எட்டிய அளவிலேயே ஒரு முடிவுக்கு வருவது மக்களின் இயல்பு. ஆனால் உன்னதமான பிரபு தன் சிற்றறிவின் வரம்புக்கு உட்பட்டவர் அல்ல. இதன் காரணமாக தான் ஒருவன் தன் குறுகிய அறிவின் துணை கொண்டு
இறைவனை அணுகுவது இயலாத காரியம் என்று உபனிஷத்கள் எச்சரிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாபெரும் மாதாஜி, வெற்றி- ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து இதே பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல நம்ம 2 பிரிவா பிரிச்சோம், நம்ம படிச்சோம். இது இப்ப இந்த உபநிஷம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஈச உபநிஷம் மூலியமா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவான் வந்து 3 சக்தியா பிரிக்கிறார், நம்ம படிச்சோம். இதே வந்து லெவல் 2ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரியா படிச்சோம் இல்லைங்களா? 3 அதிகாரியா படிச்சோம். 3 அதிகாரி யாருன்னா நாம தான். இப்ப நாம இருக்கிற அதிகாரி எந்த நிலையில இருக்கணும்? இப்ப 3வது நிலையில நம்ம இருந்தாலும் இப்ப நம்ம கனிஷ்ட அதிகாரி தான். நம்ம மத்தியம அதிகாரியோட இன்னும் உத்தம அந்த ஸ்தானத்துக்கு இன்னும் போக முடியாது. போக முடியலன்னா முடியும். ஆனா முறைப்படி அதை வந்து பயிற்சி பண்ண தான் முடியும் இல்லைங்களா? அப்போ கனிஷ்ட அதிகாரியை நாம இருக்கும்போது என்ன மாதிரி சாராம்சம்னு பாத்தீங்கன்னா ஒரு பௌதிக தன்மையோட தான் இருப்போம். பௌதிக தன்மையோட இருப்போம், இறை உணர்வும் இருக்கும். இறை உணர்வும் இருக்கும், பௌதிக தன்மையும் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே அதுதான் கனிஷ்ட அதிகாரி. அப்போ மத்தியம அதிகாரி ஆகும்போது என்ன பண்றோம்னா நம்ம அந்த பௌதிக தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செயலை குறைச்சிக்கிட்டு வரோம். அப்போ ஒரு ஒரு 80% 20% அப்படின்னு கொண்டு வரோம். ஆன்மீகத்தை 80%ம் 20% வந்து பௌதிகத்துல இருப்போம். நமக்கு தேவையில்லையே, நம்ம சாப்பிட்டாகணும், நமக்கு ஏதாவது பென்ஷன் வர வைக்கிறோம், பென்ஷன் வரும், அந்த பென்ஷன்ல யாருக்கா கொடுக்கணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது வந்து எந்த ஸ்டேஜ்ல வரும்? 50 வயசு பிறகு, 60 வயசு பிறகு அந்த ஸ்டேஜ்ல. இது அதுக்குதான் பகவான் இந்த உபநிஷம் மூலியமா நமக்கு சொல்றாரு. இந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல இந்த நிலையை நீங்க மாறி வருவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பக்குவம் அடைவீங்க. பக்குவம் அடைஞ்சது பாத்திரம் இல்லாம அந்த பக்குவம் தகுந்த மாதிரி உங்க வாழ்வியல கொண்டு போவீங்க அப்படின்றத இந்த உபநிஷங்களை ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நாம ஆரம்ப கட்ட பக்தர்கள், நம்ம எல்லாமே கருமிகள் தான். அதாவது கனிஷ்டக அதிகாரி தான் நாம எல்லாமே. மத்தியம அதிகாரி ஆகும்போது கொஞ்சம் அதாவது ஒரு பூர்ணமா சொல்ல முடியாது, முழுமையா சொல்ல முடியாது, ஒரு ஒரு லெவலுக்கு நம்ம வந்துட்டோம் மத்தியம அதிகாரின்னு சொல்லும் போது. அதே உத்தம அதிகாரின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டா பௌதிகத்தை விட்டுடுவோம். எல்லா ஞானம் நமக்கு கிடைச்சிச்சு, எல்லாவோட அறிவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அறிவுபூர்வமாக நம்ம என்னம்னா ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம். அப்ப செயல்படமாது அப்போ நம்ம உத்தம நிலை அடைகிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுதான் இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, பகவானுடைய சக்தி பாருங்க 3 விதமா பிரிக்கிறார். என்னது? உள்ளுர சக்தி, அதை விளிம்பு சக்தி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ததும்பும் சக்தி. விளம்பு ததும்பும் சக்தி, புறசக்தி. புறசக்தின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நம்ம ஆல்ரெடி மாயத்துல படிச்சிருக்கோம். புறசக்தின்றது பாத்தீங்கன்னா இந்த வெளி தோற்றம் தான் இல்லைங்களா? உள்ளாரும் சக்தின்றது ஆத்ம ரூபத்துல, உள்ள இருக்க ஆத்மா ரூபத்துல நம்ம செயல்படுறது. அதை விதும்பும் சக்தினா இந்த ரெண்டுத்துக்குமே நடுவில் நின்று இருப்பாங்க. இதுல போலாமா அதுல போலாமா இந்த மாதிரி சாரம்சமா இருப்பாங்க. அந்த விதும்பு அந்த விளம்புல இருக்கவங்க சக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அவன் தான் கனிஷ்டக அதிகாரி. கனிஷ்டக அதிகாரின்னு சொல்லுது. உள்ளார சக்தின்றது பூர்ணமா அடைஞ்ச, முழுமையா அடைஞ்ச தெரிஞ்சவன் தான். அதை புறசக்தியை உணர்ந்தவன் பாத்தீங்கன்னா அவன் தான் கனிஷ்டக, அதாவது அடுத்த நிலையில மத்தியம அதிகாரியா போறதுக்கு முன்னாடி. கனிஷ்டக அதிகாரி வந்து விளிம்புல இருப்பார், போலாமா வேணாம் கூடாது பக்தி இல்லாமா அப்படி இப்படின்னு விலகி நிற்பார் அவர் இல்லைங்களா? இதை நம்ம இதுல புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் விரிவாப்பாக நம்ம இன்னும் வர வர அது ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. மாபெரும் ரிஷிகளும் சூரர்களும், சூரர்கள் நம்மட அசுரர்கள் கூட இயற்கையின் படிக்கலாம் மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி, விட்டு இருந்து படிக்கலாம். சரி நானே படிக்கிறேன். அதாவது மாபெரும் ரிஷிகளும் மாபெரும் ரிஷிகளும் சுரர்களும் கூட இறைவனை அறிய உணர்கள் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பகவத்கீதை 10.2. அப்படி இருக்க இறைவனின் வழிவகைகளை புரிந்து கொள்ளும் திறனற்றவர்களான அசுரர்களை என்னவென்பது முடிவில் பூர்ண சத்தியமே முழு பூர்ணமான வெக்தியாய் விளங்குகிறார் என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்வதே இந்த 4வது மந்திரத்தின் உட்கருத்து. இல்லாவிடில் அவரின் தனிய சிறப்புகளை இப்படி பல்வேறாக வர்ணிக்க தேவையில்லை. இறைவனின் வல்லமைகளின் தனி பிரிவுகளில் அவரின் தனித்தன்மைகளில் எல்லா அறிகுறிகளும் தென்பட்டாலும் அவை ஒரு வரம்பிற்குள் செயல்படுவதால் அவற்றின் திறனு வரம்பிற்கு உட்பட்டவையே. பகுதிகள் ஒருபோதும் முழு பொருளுக்கு சமமாகவோ, எனவே அவை இறைவனின் முழுமுதற் திறனின் மேன்மையை அறிய மாட்டா. இறைவனின் அம்சங்களில் இருந்தும் பௌதிக இயற்கையின் பிரபாவம் காரணமாக அறியாமையின் வசப்பட்ட இறைவனின் பரமான தன்மையை யூகங்களின் மூலம் அறிய முற்படுகிறார்கள். மனதின் துணை கொண்டு யூகங்களின் மூலம் இறைத்தன்மையை இனங்காண முயற்சிப்பது முற்றிலும் பயனற்ற செயல் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் எச்சரிக்கின்றது. பரஞானம் பற்றி விவரங்களை தம்மில் ஏற்கனவே கொண்டுள்ள வேதங்களை போன்ற மேலான மூலங்களிலிருந்தே அறிய முயல வேண்டும்.
முழு பூரணத்தின் ஒவ்வொரு பகுதியும் தனித்து இயங்குவதற்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை அடுத்த பேஜ் பிரபுஜி ஆற்றலை பெற்றிருக்கிறது. அந்த பகுதி தனக்கென வகுக்கப்பட்டுள்ள இயக்கத்தை மறந்து விடும்போது அது மாயின் வசப்பட்டதாக கருதப்படுகிறது. எனவே ஒவ்வொருவரும் தனக்கென இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள பாத்திரத்துக்கு ஏற்ப செயல்படுவதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் ஆரம்பத்திலேயே நம்மை எச்சரிக்கிறது. இதனால் தனிப்பட்ட ஆத்மாவுக்கு தன் முயற்சிகளில் க்கான உரிமை இல்லை என்று ஆகிவிடாது. அவன் இறைவனின் ஒரு பகுதி என்பதால் இறைவனின் திருவுள்ளப்படி செயல்பட வேண்டியவனாகிறான். ஒருவன் தன் செயல் உரிமையை புத்தி பூர்வமாக எல்லாம் இறைவனின் வல்லமையை சார்ந்ததென்று உணர்ந்து பயன்படுத்தினால் புற சக்தியான மாயையின் தொடர்பு காரணமாக இழந்துள்ள தம் ஆதியான உணர்வை மீண்டும் பெறலாம். எல்லா திறன்களும் இறைவனிடமிருந்து பெறப்பட்டவை. எனவே ஒவ்வொரு குறிப்பிட்ட திறனும் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும், வேறு எதற்கும் அல்ல. பணிவான மனப்பாங்கும் உடையவரும் இறைவனை அறிய இயலும். எவரும் இறைவனை அறிய இயலும். இறைவனின் எல்லா அம்சங்களிலும் அவரின் வல்லமைகளையும் அவரின் திருவுள்ளப்படி அவை எவ்வாறு இயங்குகின்றன என்பதையும் உணர்ந்து அறிவதே பக்குவமான அறிவாகும். இவ்விஷயங்கள் எல்லாம் உபனிஷத்துகளின் சாரமாக பகவத்கீதையில் பகவானால் பிரத்யோகமாக விவரிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணன். ஒரு சில தமிழ்ல இங்க படிக்கும் போது கொஞ்சம் அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது இல்ல மாதாஜி? வேற எதற்கும் போன்ல பாக்குறேன்னா அதனால புக்கா வீட்டுல வச்சுட்டேன். இது இல்ல அப்படி இருந்தாலும் மாதாஜி அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு வேற்றுமை இருக்கு பாருங்க. நம்ம அதெல்லாம் இந்த வார்த்தை எல்லாம் வந்து எங்கேயோ இடத்துல தான் கேட்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் இதா இருக்கும். புக்ல வந்து இது பழைய புக்கு, இது ரொம்ப பழைய புக்கு, 15 வருஷத்துக்கு உள்ள புக்கு இது. ஸோ இப்போ வர புக்குலாம் வந்து ரொம்ப அழகா வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, வித்தியாசமா பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. இந்த இடத்துல நாம என்ன நினைக்கிறோம்னா, பகவத்கீதை கீதையில வந்து 18 அத்தியாயம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் நமக்கு எல்லாம், இல்லைங்களா? இந்த 10வது அத்தியாயத்துல இங்க வந்து விளக்கம் கொடுக்குறாரு. 10வது அத்தியாயம் நமக்கு என்ன, அது பகவானுக்கு அந்த விளக்கம், அந்த 10வது அத்தியோட சாரம்சம் என்ன, அதோட விளக்கம் யாரும் சொல்ல முடியுமா? அதோட 10வது அத்தியோட தலைப்பு என்னன்னு தெரியுமா? புக்க பார்க்காம டக்குன்னு சொல்லணும். நம்ம எல்லாம் தெரியும் பிரபு. பிரபுஜி அறிவின் அரசன் 10வது தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, மாதாஜி சொல்லிட்டாங்க. வேற யாரும் சொல்ல முடியுமா? 10வது அத்தியாயம். அதான் பிரபுஜி, நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திர பக்தி சாஸ்திரம் வந்து அட்டன் பண்ண முடியுமான்னு இப்ப எல்லாம் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. இல்ல மாதாஜி, அது நம்ம தெரிஞ்சுக்கலாம் கேக்குறேன். சரி சரி சரி. முதல் அத்தியாயம் பூரணத்தின் வைபவம். ஓகே, இப்ப அதை காட்டிட்டேன் இல்லைங்களா? சரி, ஓகே. 10வது அத்தியாயம் விபூதி யோகம். நீங்க அது மனுஷங்க பூர்ணத்தின் அறிவு அப்படின்னு சொல்ல புரிஞ்சுங்க. விபூதி யோகம் பகவானுடைய வைபவம், அதுதான் நம்ம 10வது அத்தியாயம். 9ல பகவான் என்ன கொடுக்கிறார்? ரகசியமான ஞானத்தை கொடுக்கிறார். 8 என்ன பண்றார்? அந்த 8 விதமான கேள்விக்கும் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றார். அந்த 8வது கேள்விக்கு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு? இறக்கும் தருவாயில எப்படி பகவானை நினைக்கணும்ன்றத ரொம்ப அழகா பக்குவமா கொடுக்குறார். 7ல என்ன பண்றாரு? அந்த பக்தி யோகத்துல 7ல முதல் அத்தியாயம் அதுதான். அந்த அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பகவான்? 7வது அத்தியாயத்துல, அதாவது இயற்கைனா என்ன, இயற்கை அதிபதி யாரு, இயற்கை அனுபவிப்பாளர் யாரு, ஆத்மானா என்ன, ஆத்மாவுடைய பண்பு என்ன, இதெல்லாம் 7வது. இது எல்லாமே பக்தி யோகம். 12 வரைக்கும் பக்தி யோகம் நம்ம படிக்கிறோம். 10ல என்ன சொல்றார்? விபூதி யோகம். 11ல என்னது? விராட் ரூபம். 12 என்ன? பக்தி கலந்த ஏனி படிக்கட்டிய ஒரு அனநிய பக்தியை கொடுக்கிறார், சாதனா பக்தியை கொடுக்கிறார், நிஷ்காம கர்ம யோகத்தை கொடுக்கிறார், சகாம கர்ம யோகத்தை கொடுக்கிறார், ஞான யோகத்தை கொடுக்கிறார், அதாவது ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார். அது ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்கிறார் 12வது அத்தியாயம், இல்லைங்களா? இந்த அத்தியாயம் அதெல்லாம் நம்ம 12ல இங்கதான் விளக்கம் கொடுக்குறோம். 12ல அது 10ல வந்து பாத்தீங்கன்னா 2வது ஸ்லோகத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா என்ன சொல்றாரு பாருங்க பகவான், அப்படி இருக்க இறைவனின் வழிகளை புரிந்து கொள்ளும் திறமையற்றவர்களான அசுரர்கள் என்னவென்று முடிவை பூரண சத்தியம் முழு பூர்ணமாக ஆக்கித்து விலகுகின்றன என்பதை மிக தெளிவாக எடுத்து சொல்வது தான் இந்த 4வது மந்திரத்தின் உட்கருத்து அப்படின்றாரு. அதாவது அவருடைய வைபவத்தை விளக்குறார் பகவான். ரொம்ப அற்புதமா பகவானுடைய வைபவத்தை ரொம்ப அழகா இதுல வந்து விளக்கம் கொடுக்கிறார். நம்ம எப்படி அந்த வைபவத்துல பாத்தீங்கன்னா, நாம தான் பகவானுடைய அம்சம், நாம எல்லாருமே பகவானுடைய நிழல் நாமம், பகவானுடைய பிம்பம் நாமம் அப்படின்னு நம்ம
நம்ம அப்படி அதுதான் நம்ம புரிதல் இருக்கணும். அந்த புரிதலோட நடந்துக்கணும். இப்ப கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கு. அவங்களையும் பரமாத்மா ரூபத்துல நம்ம பார்க்கணும். இல்லைங்களா? ஒருத்தர் நம்மளை அடிக்க வராரு அப்படின்னாவே பகவான் நம்மளை அடிக்க வராரு. அப்ப நாம தவறு பண்ணி இருக்கிறோம். பகவான் தான் அடிக்க வராரு. நம்ம ஏதோ தப்பு பண்ணி இருக்கிறோம். அப்ப தவறு என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாம செயல்பட ஆரம்பிக்கணும். இல்லைங்களா? அதுதான் நம்ம பக்குவமான நிலை. ஐயா நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் அப்புறம் பண்றேன். 10 மணிக்கு மேல பண்றேன். அப்ப பாத்தீங்கன்னா அதுதான் பக்குவ நிலை. அப்ப பகவானை நாம எல்லாருமே பகவான் உருவத்துல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப நம்ம இந்த தன்மையில இருந்து நம்ம வெளியே அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா, விபூதி யோகத்துல அதாவது ராமனும் நான் தான், லக்ஷ்மணனும் நான் தான், அதே மாதிரி சிவபெருமானும் நான் தான், அதே மாதிரி கார்த்திகேயனும் நான் தான், எல்லாரையும் நான் தான் அப்படின்றார். எல்லாம் என்னுடைய சக்தி தான்ன்றார். பிரம்மாவும் நானே என்றார், மன்மதனும் நானே என்றார். இல்லைங்களா? அந்த அறிவும் நான் தான்றார். அதோட மனிதனோட பலமும் நான் தான்றார். அப்ப அதுதான் விபூதி யோகம். நம்ம 10வது அத்தியாயத்துல படிச்சோம். அதுதான் இங்க சொல்றாரு. பகவான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கிறார். எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கிறார். யாருக்கிட்டையும் இல்லாத இடமே கிடையாது. காற்றிலும் இருக்கிறார், நமக்குள்ளேயும் இருக்கிறார், தூணுக்குள்ளேயும் இருக்கிறார், துரும்புலையும் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார். இல்லைங்களா? அதனால 10வது அத்தியாயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்து தான் விராட் ரூபம். 11 விராட் ரூபத்துல பகவான் அவதாரம் அது இது பண்றாரு. இல்லைங்களா? சரி, 5வது மந்திரம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5வது ஸ்லோகம் ஏதாவது படிக்கிறீங்களா? 5வது மந்திரம். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மந்திரம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த படிக்க படிக்க இதெல்லாம் படிக்க முடியுமா? நான் படிக்கட்டுமா? என் கண்ணாடி உடஞ்சி போச்சு மாதாஜி பிரபுஜி. ஓ ஓ ஓ சரி சரி சரி, நான் படிச்சிடும். கண்ணாடி. சரி மாதாஜி, நான் படிக்கிறேன். சரி, இந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த 5வது மந்திரம் என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, உன்னதமான பிரபு நடத்துகிறார். நல்லா பாருங்க, உன்னதமான பிரபு நடக்கிறார், நடப்போதும் இல்லை. நடக்கிறார், நடப்போதும் இல்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கிறார், எனினும் மிக சமீபத்திலும் இருக்கிறார். அவர் எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிறார் என்றாலும் அவர் எல்லாவற்றுக்கும் வெளியும் இருக்கிறார். இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அங்க மனச எல்லா இடத்துலயும் எப்படி மனசு அலைவாயுமோ அது மாதிரி பகவான் மனசால எல்லா இடத்துலயும் விரிஞ்சுதான் இருக்கிறார் அப்படின்னு அந்த போன மந்திரம் பார்த்தோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, விளக்கம் பாருங்க. உன்னதமான பிரபு நடக்கிறார், ஆனா நடப்பதில்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கிறார், எனினும் அவர் சமீபத்தில் இருக்கிறார். எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார், வெளியும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன மாதிரி பாருங்க, அப்போ நம்ம பகவானை எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிறார். இதுதான் 10வது அத்தியாயம் நம்ம சொல்லப்படுது. விபூதி யோகத்துல பகவான் அதான் சொல்ல வர, இல்லைங்களா? அப்போ இதோட விளக்க உரை பாருங்க. உன்னதமான பிரபு அதாவது இறைவன் நான் எண்ணற்ற எண்ணற்ற இல்ல எண்ணற்ற ஆற்றலிலும் மூலம் எவ்வாறு செயல்படுகிறார் என்பது இங்கு விளக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிரபுவின் எண்ணற்கரிய ஆற்றல்களையும் நிரூபத்திற்காக முரண்பாடான நிலைகளை குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர் நடக்கிறார், நடப்பதும் இல்லை. அவர் முரண்பாடு அவரின் எண்ணி பார்க்க முடியாத ஆற்றலையும் குறிக்கப்படுகிறது. நமது குறுகிய அறிவாற்றல் இத்தகைய முரண்பாடுகளை இடம் தராது. வரம்பிற்குட்பட்ட நாம் அறிவை கொண்டு மட்டுமே நம்மால் இறைவனை எண்ணி பார்க்க முடிகிறது. மாயாவாதி கொள்கை, அதாவது மாயாவாத கொள்கையை சார்ந்து அருவாதிகள் பிரபுவின் அவைத்திய இயக்கங்களை மட்டுமே ஒப்புக்கொண்டு அவரின் வியாக தத்துவத்தை நிராகரிக்கிறார்கள். ஆனால் பாகவதத்தை நம்புபவர்கள் கடவுளை தியாகத்தன்மராகவும் அவ்வியக்தனமாகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பாகவதிகள் பகவானின் எண்ணற்ற அதாவது எண்ணுக்குரிய ஆற்றலையும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவையின்றி உன்னதமான பிரபு என்று சொற்கள் அர்த்தமற்றமாகி விடுகிறது அப்படின்னு சொல்ல அர்த்தமற்றமாகிவிடும். நம் கண்களால் நம் கடவுளை காண முடியாது என்பதால் மட்டுமே கடவுளுக்கு நிலையிலான அமைப்பு இல்லை என்றும் நாம் உடனடியாக முடிவு செய்வதற்கில்லை. கடவுள் நமக்கு வெகு தூரத்தில் இருந்தாலும் மிக அருகிலும் உள்ளார் என்று எச்சரித்து இந்த அருவவாதத்தில் ஸ்ரீ ஈசோ உபநிஷத் மறுக்கிறது. கடவுளின் இருப்பிடம் பௌதீக ஆகாயத்திற்கு அப்பால் உள்ளது
இந்த பௌதீக உலகத்தில் பௌதீக ஆகாயத்து கூட அது அலந்தரிக்கிறதுக்கான வழிவகைகள் நமக்கு இல்லை. பௌதீக ஆகாயம் அவ்வளவு தூரம் வியாபித்திருந்த இருக்குமானால் அதற்கு முற்றிலும் அப்பால் உள்ள ஆன்மீக ஆகாயத்திற்கு பற்றி என்ன சொல்ல முடியும்? ஆன்மீக ஆகாயம் பௌதீக ஆகாயத்திற்கு வெகு தொலைவில் உள்ளது என்பதை பகவத்கீதையில் உறுதிப்படுத்துகிறது. 15 அத்தியாயம் 6.6. ஆனால் இறைவன் அவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர் உடனடியாக காணப்பொழுதற்கும் குறைவான நேரத்தில் வாயு வேகம் மனோவேகத்தை விட விரைவாக நம் முன் இறங்கி வர முடியும். யாரும் வெல்ல முடியாத வேகத்தில் அவரால் நடக்க முடியும். இது முந்தைய பந்தரத்தில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டுள்ளது என்றாலும் புருஷரான முழுமுற் கடவுள் நம் முன் தோன்றும் பொழுது நாம் அவரை அலட்சியம் செய்கிறோம். இந்த முட்டாள்தனமான அலட்சியத்தை பகவத்கீதையில் கண்டிக்கிறார். அது மனித உறவில் வரும்பொழுது மனிதருக்குட்படிய மானுடம் என்றும் எண்ணி ஏளனம் செய்வார்கள் மூடர்கள் என்று கீதையில் அவர் கூறுகிறார். பகவத்கீதை 9.11 அவர் நிலையற்ற மானிடம் அல்ல, பௌதீக இயற்கை, அதாவது பௌதீக இயற்கை உருவாக்கிய உடலை பெற்று அவர் நம் முன் வரவில்லை. சாதாரண மனிதரை போல மனித உடலை தாங்கி இறைவன் இவ்வுலகிற்கு இறங்கி வருகிறார் என்று வாதிடும் அறிஞர்களுக்கும் இருக்கிறார்கள். இறைவனின் எண்ணற்குரிய ஆற்றலை அறியாத காரணத்தால் இப்படிப்பட்ட மூட மனிதர்கள் இறைவனை சாதாரண மனித நிலையில் வைத்து பேசுகிறார்கள். இறைவன் எண்ணற்குரிய காற்றலையும் நிரம்பியவராகையால் அவர் நமது சேவையை எவ்வழியிலும் ஏற்றுக்கொள்ளலாம். நமது பல்வேறான ஆற்றலை நாம் திருவருப்படி மாற்றிக்கொள்ள அவரால் முடியும். கடவுள் இவ்வுலகில் அவதரிப்பது சாத்தியமில்லை என்றும் அப்படி அவர் தோன்றினால் ஒரு பௌதீக சக்தியை போன்று முடிவு என்றும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் வாதாடுகிறார்கள். இறைவனின் எண்ணற்ற ஆற்றலை உண்மையென என்றும் நாம் ஒப்புக்கொள்ளும் பொழுது அந்த வாதம் தகர்க்கப்படுகிறது. பௌதீக சக்தியின் வடிவிலே கடவுள் நம் முன் தோன்றினாலும் அந்த பௌதீக சக்தியை ஆன்மீக சக்தியாக மாற்றிக்கொள்ள அவரால் முடியும். அந்த சக்தியின் தோற்றுவாய் ஒன்று ஆகியலே மூலசக்தியின் விருப்பப்படி அவை பயன்படுத்தப்படுவது சாத்தியமே. உதாரணமாக கடவுள் அர்ச்ச விக்கிரகமாக, அதாவது மண், கல் அல்லது மரத்தாலான தெய்வங்களாக தோன்றலாம். இவ்வடிவங்களை மரம், கல் என்று அல்லது வேறு பொருட்களில் செதுக்கப்பட்டிருந்தாலும் அவை விக்கிரக விரோதிகளால் கருதும் விக்கிரகங்கள் அல்ல. குறைபாடுகள் கொண்ட ஜடவாழ்வில் நிலைத்திருக்கும் நமது பார்வை கோளாறு காரணம் உன்னதமான பிரபுவின் நேரடியாக காண முடியாமல் இருக்கிறோம். எனினும் பௌதீக கண் கொண்டு அவரை காண விரும்பும் பக்தர்கள் திருப்திப்படுத்துவதற்காக இறைவன் பௌதிகமாக கருதப்படும் வடிவை தாங்கி தன் பக்தனின் சேவை ஏற்றுக்கொள்கிறார். பக்தி தொண்டின் அடித்தளத்திலிருந்து அந்த பக்தர்கள் விக்கிரகத்தை வணங்குவதற்காக நாம் எண்ணக்கூடாது. உண்மையில் அவர்கள் தாங்களால் அணுகக்கூடிய உறவில் வந்துள்ள பிரபுவை வணங்குகிறார்கள். அர்ச்சனைக்கான விக்கிரகம் வழிபடுவர்களின் விருப்பப்படி உண்டாக்கப்பட்டதாகவும் கருதக்கூடாது. அதுவும் அதற்கான வழிபாட்டு சின்னங்களும் நிலையும் காலங்காலமாக இருப்பவை என்றே எண்ணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட உணர்வு சிந்தனை உள்ள பக்தனுக்கு மட்டுமே சாத்தியமாகும், நாத்திகனுக்கு அல்ல. சரணடையும் பக்தர்களோடு தன்மை சரணடையும் பக்தர்களோடு மட்டுமே தாம் தொடர்பு கொள்வதாக பகவத்கீதையில் பகவான் 4.11, அதாவது 4வது அத்தியாயம் 11வது பதத்துல தம்மிடம் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கான அல்லது மற்ற எவருமே தன்னை வெளிப்படுத்துவது இல்லை என அவர் தீர்மானித்துள்ளார். எனவே தன்னிடம் சரணடைந்து உள்ள ஆத்மாக்களுக்கு மிக அருகிலையும் சரணடையாத ஆத்மாக்களுக்கு அவர்கள் அணுக முடியாத தொலைவில் தூரத்திலும் அவர் அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அழகாக இந்த விளக்கம் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே போலாம். பகவானுடைய
அந்த வைபவத்தை வச்சே சொல்லலாம். கதைகள் நிறைய இருக்கு இந்த கதைகளை படிக்கணும்னா. ஏன்னா ஒரு குலசேகர ஆழ்வார் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சத்திரியனா இருக்கிறார். சத்திரியனா இருந்து என்ன பண்றார், அவருக்கு செல்வங்கள்லாம் நாடெல்லாம் போன பிறகு அவர் என்ன பண்றார், ஒரு கொள்ளையடிக்கிறார். ஒரு கோயிலை கட்டணும்னு ஆசைப்படுறார். கோயிலை கட்டும் போது பாத்தீங்கன்னா அவர் நிறைய பொருள் தேவைப்படுது. அதுக்காக இப்ப என்ன பண்றாரு, கொலை பண்றார், அப்புறம் வந்து திருடுறார், கொள்ளையடிக்கிறார், என்னென்னமோ தப்பான காரியெல்லாம் பண்றாரு. ஆனா ஒரு குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு புனிதத்தன்மையான கோயிலை கட்டுறதுக்காக அவர் கொள்ளடிக்கிறார். கடைசியில பகவான் அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு ஞான உதயம் அடைஞ்ச பிறகு அவர் என்ன பண்றார், ஒரு 12 ஆழ்வார்ல ஒரு முக்கியமான ஆழ்வாரா குலசேகர ஆழ்வாரா தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லைங்களா? அது பக்தி கலந்தது. சோ அந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். எல்லாருக்குள்ளேயும் அசுர குணங்கள் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் தெய்வீகமான குணங்களும் இருக்கு. அசுர குணங்கள் மொத்தமே 6 தான். ஆனா தெய்வீக குணங்கள் 26 குணங்கள் இருக்கு. பகவத்கீதை நாம படிச்சிருக்கிறோம். ஆனா 16 அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். ஆனா நம்ம செயல்படுறது வெறும் 6 குணம் தான், அந்த அசுர குணங்கள். அதுல வந்து நம்ம புடிச்சுக்கிட்டு நாம தொங்கி கிடக்கிறோம். ஆனா 26 குணங்கள் இருக்கு. அந்த 26 குணத்திலையும் நம்ம ஒண்ணு கூட செயல்படுத்தல. செயல்படுத்தணும்னா அந்த 25 குணம் வந்துடும். அந்த அசுர குணங்கள் 6 குணம் நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? இது ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல 16 அத்தியாயத்துல கொடுக்கப்பட்டிருக்கான். இதே 4வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. நான் அதாவது உங்களுக்கு, அதாவது நீங்க என்ன மாதிரி பக்தி கொடுக்குறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நான் பலன் கொடுப்பேன், உங்ககிட்ட இருப்பேன்றார். ஆனா நாம என்ன, அதே பக்தி கலந்த உள்ளவங்க, பக்தி மார்க்கத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா பரமாத்மா நமக்குள்ளதான் இருக்கிறான்றத அந்த ஞானம் இருந்தாவே போதும். நமக்குள்ளதான் பரமாத்மா இருக்கிறார், அறிவு தன்மையாகவும் இருக்கிறார், மற்ற மனிதருக்கு எல்லா இதயத்துக்குள்ள இருக்கிறார், எல்லா ஜீவராசி இதயத்துள்ள இருக்கிறார். நம்ம அந்த அந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம இந்த தன்மைக்கு வரவே மாட்டோம் இல்லைங்களா? அந்த அசுர தன்மையே வராது. அதெல்லாம் 4.11 பகவான் வந்து ரொம்ப அற்புதமா 4வது அத்தியாயத்துல கொடுக்குறார். அதே மாதிரி 8வது அத்தியாயத்திலும் அதை பத்தி விளக்குறார். அதே மாதிரி 12வது அத்தியாயத்திலும் அதை பத்தி விளக்குறார். நம்ம அதை பத்தி இதெல்லாம் ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சகுணா நிற்குணா அப்படி பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த சந்தர்ப்பத்தில் சகுணா, அதாவது தன்மைகளை கொண்ட, அதாவது நிற்குணா அப்படின்றது தன்மைக்கு, அதாவது தன்மைகள் அற்ற ஆகிய சொற்களை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இச்சொற்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேதங்கள் அடிக்கடி வருகின்றன. சகுண என்ற இச்சொல் இறைவன் புலன்களால் அறியப்படக்கூடிய நன்மைகளை ஏற்று பௌதீக வடிவில் தோன்றுவதால் அவர் பௌதீக இயற்கையின் அதாவது நியாதிகளுக்கு உட்பட்டவர் என்று பொருளில் வருவதல்ல. அவரே எல்லா சக்தியின் தோற்றுவாய்கள். அவர் பொறுத்தவரை பௌதீக சக்திகளுக்கும் ஆன்மீக சக்திகளுக்குரிய சக்திகளுக்கிடையே எந்த வேறுபாடுகளும் இல்லை. எல்லா சக்திகளையும் ஆள்பவர் அவராகியால் அவை நம்மை பாதிப்பது போல் அவரை பாதிப்பதில்லை. பௌதீக சக்திகள் எல்லாம் அவரது ஆணைப்படி இயங்குகின்றன. எனவே இவைகளின் நன்மைகளுக்கு நாம் தன்மைகளுக்கு நாம் உட்படாமல் அவற்றை தம் நோக்கங்களுக்காக பயன்படுத்தும் ஆற்றல் அவருக்கு உண்டு. அவர் எந்த சமயத்திலையும் வடிவற்ற அமைப்புகளாக விளங்குவதும் இல்லை. ஏனென்றால் என்றும் நிலைத்திருக்கும் ஆதி வடிவம் அவரே. சூரிய கிரகங்கள் சூரிய தேவனின் பிரகாசமாக விளங்குவது போல இறைவனின் அருவ நிலையான பிரம்ம ஜோதியும் அவரது தத்துவத்தில் இருந்து தோன்றும். அது ஒளிப்பிழம்பாகும். குழந்தை ஞானியான பிரகலத மகாராஜா நாத்திகனாக தன் தந்தையின் முன்னிலையில் நின்றிருந்த பொழுது உன் கடவுள் எங்கிருக்கிறார் என்று அவர் தந்தையை கேட்டார். கடவுள் எங்கும் இருக்கிறார் என்று பிரகலாதன் பதில் சொன்ன பொழுது தந்தை கோபமுற்று கடவுள் அரண்மனையில் தூணில் இருக்கிறாரா என்று கேட்டதுக்கு ஆம் என்று குழந்தை பதில் கூறியது. நாத்திகனான தந்தை உடனே குழந்தையின் முன்னால் தூணை துண்டு துண்டாக உடைத்தெறிந்தார். அப்பொழுது பகவான் பாதி மனிதனாகவும் பாதி சிம்மமுக நரசிம்ம வடிவில் தோன்றி நாத்திக மன்னனை கொன்றார். இவ்வாறாக இறைவன் எல்லாவற்றிலும் உரைகிறார். எண்ணத்துக்கரிய ஆற்றலையும் எல்லாவற்றையும் படைக்கிறார். தனது பல்வேறான ஆற்றல்களால் தன் உண்மையான பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அவர் எந்த இடத்திலையும் தோன்றுவார். நரசிம்மமூர்த்தி தூணில் தோன்றியது நாத்திக அரசனின் கட்டளைப்படி அல்ல. தன் பக்தன் பிரகலாதன் விருப்பத்திற்கு இணங்க அவர் வெளிப்பட்டார். நாத்திகனால் கடவுளுக்கு தோன்றும் பொழுது நாத்திகனால் கடவுளை தோன்றும்படி
கட்டளையிட முடியாது. ஆனால் பக்தனிடம் கருணை காட்டுவதற்கு இறைவன் எங்கு வேண்டுமானாலும் எல்லா இடங்களிலும் காட்சி தருவார். நம்மிடம் நம்பிக்கை அற்றவர்கள் அழிந்து நம்மவர்களை காப்பதற்காக தாம் அவதரிப்பதாக பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். 4.8, அதாவது 4வது அத்தியாயம் 8வது பதத்துல, நாத்திகர்களை ஒழிப்பதற்காக சக்தியில் ஏவர்களாக அவர்களிடம் அவிபரீதமாக இருந்தாலும் பக்தர்கள் அருள்வதற்காக தாமே நேரில் தோன்றுவதை அவர் மிகவும் விரும்புகிறார். எனவே அவர் அவதாரம் எடுக்கிறார். அவர் அவதாரம் எல்லாம் அவதரிப்பது எல்லாம் தன் பக்தர்களுக்கு அருள்வதற்காக என்று வேறு எதற்கும் அல்ல. ஆதி மூலமான கோவிந்தன் தனது வரம் பெற்ற சக்தியிலால் எல்லாவற்றையும் நிறைந்து நிற்கின்றார் என்று பிரம்ம சமயத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர் இந்த பிரபஞ்சத்தில் தன் அணுக்களுக்கும் புகுந்து விளங்குகிறார். இது நமது விராட் உறவில், அதாவது எல்லாவற்றையும் வெளிப்படையான அந்தமாயாக எல்லாவற்றிலும் உள்ளுக்குள்ளும் அமைகிறார். அதாவது அதுமாகியாக அவர் எல்லா நட்புகளுக்கும் சாட்சியாக அமர்ந்து நம் விளைவுகளுக்கான கர்ம பலனை நமக்கு வழங்குகிறார். நம் முந்தைய பிறவியில் செய்த வினைகளை நாம் மறைந்திருக்கலாம். ஆனால் நம் செயலுக்கு இறைவனே சாட்சியாக அமைந்திருப்பதால் நம் வினைகளை பலன்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். உள்புறமும் கடவுளை தவிர வேறு எதுவும் இல்லை என்பது உண்மை நிலை. நெருப்பிலிருந்து வெப்பமும் ஒளியும் வெளிப்படுவது போல எல்லாம் அவரது பல்வேறு ஆற்றல்களை வெளியாடுகளே. இப்படியாக வெவ்வேறான சக்திகளையும் ஒருமை காணப்படுகிறது. ஒருமை காணப்படிலும் வெவ்வேறான சின்னஞ்சிறு உயிர்வாழி பகுதிகளில் உணர்வுகளின் இறைவன் தன் உணர்வில் நிறைந்து நின்று அனுபவிப்பதாக விளங்குகிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ரொம்ப அழகா நாம பாத்தீங்கன்னா இந்த 5வது மந்திரத்துல ரொம்ப விலாவரியா நம்ம படிச்சிருக்கோம். அதாவது 4வது அத்தியாயத்துல விளக்கம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த குணா சகுண நிர்குண பத்தி பாத்தீங்கன்னா ஒரு உபநிஷங்கள் நம்ம வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி இன்னும் பாருங்களேன், அதாவது இந்த இடத்துல கொடுக்குற விராட் ரூபத்துல பகவான் எப்படி விராட் உருவத்துல 11வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி விளக்கம் கொடுக்குறாங்க. எல்லாமே ஸ்ரீமத் பகவத்கீதையில இருந்து பகவான் ரொம்ப அழகா நம்ம இதுல விளக்கம் கொடுக்குறாங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸை முடிப்போம். நாளைக்கு 6வது மந்திரத்தை பத்தி நம்ம விளக்கம் படிப்போம். இது இன்னும் நல்லா இருக்கும். இந்த மந்திரம் ஒரு மந்திரமும் 18 மந்திரங்களும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க போறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்து ஏவச பரணானாம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்து விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரி ஹரி.